Hi friends, welcome to my channel Aerothamizha. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா ரொம்ப வித்தியாசமானது. இந்த உலகத்துல மனுஷனால நடக்கதா முடியும் அப்படின்றதுல இருந்து மனுஷனால பறக்கவும் முடியும் அப்படின்றத ஒரு நிரூபிச்சு காமிச்ச ஒரு கண்டுபிடிப்பு அப்படின்னு சொன்னா விமானம் சொல்லலாம். நம்மளுக்கு என்னைக்குமே இருக்கிற ஒரு புத்தி என்ன தெரியுமா, நம்ம ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணணும்னு நினைச்சிட்டு ஒரு அதிக பிரசங்கத்தனமா பண்ணிடுவோம்ல. அந்த மாதிரி இந்த ஃப்ளைட் கண்டுபிடிச்சதுலையுமே ரொம்ப டிஃப்ரெண்டா பண்ணணும்னு சொல்லிட்டு ஓவரா பண்ணியிருக்கானுங்க. அந்த மாதிரி சில விஷயங்களை இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு 10 ஏர்கிராஃப்டை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஃபன்னாக தான் போகுது இன்னைக்கு வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி அப்படியே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம ஃபன்னாக மட்டும் இல்லை, கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாக தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளில் பல பேர் மழை பெஞ்சா கொலை பிடிச்சிட்டு போவோம். சில பேர் கிளாமர் குறையக்கூடாதுன்ட்டு வெயில் அடித்தாலும் கொலை பிடிச்சி போவாங்க. ஆனால் உண்மையிலே இங்கே ஒரு ஏர்கிராஃப்ட்டுக்கே கொலை பிடிச்சிருக்காங்க அப்படின்றத நினைக்கிறப்ப எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், இந்த ஏர்கிராஃப்ட்டுக்கு அதோட விங்ஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்றது முழுசாக இல்லாமல் அது அப்படியே ஒரு கொடை மாதிரி ஒரு ஷீல்டு மாதிரி ரெடி பண்ணி இந்த ஏர்கிராஃப்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இதுவும் சக்ஸஸ் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது லாக்ஹீட் மார்டின் P791 அப்படின்ற ஏர்கிராஃப்டை பற்றி தான். உங்களை நிறைய பேர் பர்கர் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ பர்கரை கூட விடுங்க, சோப்பு டப்பா பார்த்துருக்கீங்களா? அந்த சோப்பு டப்பாவை அப்படியே கவுத்து போட்ட மாதிரியே ஒரு ஏர்கிராஃப்ட் செஞ்சுருக்கானுங்க. உண்மையிலே எனக்கு பார்க்கறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இந்த ஏர்கிராஃப்ட் உண்மையாலே சக்ஸஸ் ஆகிருக்கு. இந்த ஏர்கிராஃப்ட் எதுக்காக கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடுக்காகவும் அதே மாதிரி ஆல்டிடியூடு ரொம்ப அதிகமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. உண்மையிலே இது 20,000 அடி உயரத்தில் கிட்டத்தட்ட 3 வாரத்துக்கு பறந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் ரெக்கார்டு அப்படி தான் சொல்லுது. நீங்கள் எல்லாருமே சிங்கிள் ஃப்ளைட் அப்படி பார்த்துருப்பீங்க. அதாவது நார்மலாக டிவியில் படத்தில் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு விமானத்தில் இறங்குவானுங்க, ஏறுவானுங்க, இடையில நடக்குதுன்னு காமிக்கவே மாட்டாங்க. இருந்தாலுமே நம்ம விமானம் எல்லாருமே பார்த்துருப்போம். அதாவது தனியாக ஒரு சிங்கிள் விமானம் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே ஒரு வித்தியாசமாக முயற்சி பண்ணுறீங்க. அதாவது 2 விமானத்தை சேர்த்த மாதிரி ஒரே விமானமாக அமைச்சிருக்காங்க. அதாவது 2 பக்கம் 2 இன்ஜினுக்கு பதிலாக 2 விமானத்தையே வச்சு கட்டி விட்டான்னா பாருங்களேன். இதுக்கு ஃபியூவல் எக்கானமி எல்லாமே கம்மி, அதிகமான உயரத்தில் பறக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 70,000 அடி உயரம் வரையும் இது பறந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. உண்மையிலே இது பெரிய விஷயம் தான். நீங்கள் எல்லாருமே ப்ரெக்னென்ட்டான லேடிஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே ஒரு ஃப்ளைட்டுக்கே ப்ரெக்னென்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா பேர் அப்படி வச்சுருக்காங்க, இந்த ப்ரெக்னென்ட் கப்பி அப்படின்றது தான் இந்த ஏர்கிராஃப்டோட பிளேனு. இந்த அப்போலோ மிஷனுக்காக அதிகமான கார்கோவை எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு வேலை இருந்ததுனால ஒரு சிங்கிள் பிளேனில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற நிலைமை இருந்தப்போ இந்த ப்ரெக்னென்ட் கப்பி அப்படின்ற ஏர்கிராஃப்ட் தான் உண்மையிலே இந்த கார்கோவை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. உண்மையிலே இது எக்ஸிஸ்டிங்கில் இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கும் ராணுவத்தில் அமெரிக்கா பயன்படுத்திட்டு தான் வராங்க. இதை பார்க்குறப்ப எனக்கு கொஞ்சம் சிரிப்பாக தான் வருது. இருந்தாலுமே இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஃப்ளைட்டாக இருந்திருக்குங்க. பார்க்கவே உங்களுக்கு தெரியும் அது கொஞ்சம் ப்ரெக்னென்ட் ஆன மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கும் அப்படி தான் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே சைக்கிள் ஓட்டியிருப்போம், அதாவது ரோட்டில் ஓடுற சைக்கிள் ஓட்டியிருப்போம். ஆனால் இங்கே அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை இருந்திருக்குங்க. எப்படியாவது பறக்கிற சைக்கிள் கண்டுபிடிச்சிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் அதுக்கு ஒரு பறக்கிற சைக்கிள் மாதிரி கண்டுபிடிச்சி அந்த பேரையாவது வச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு ஏர்கிராஃப்ட் கண்டுபிடிச்சிருக்கானுங்க. D-Lancer HZ-1 அப்படின்றது தான் அந்த ஏர்கிராஃப்டோட பேர். ஆக்சுவலி அது ஏரோ சைக்கிள் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இது ஒரே ஒரு சிங்கிள் மனுஷன் மட்டும் ஏறி ஆப்ரேட் பண்ணி போகக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இது 2-3 தடவை ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க, இதை கண்டுபிடிச்சி ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் 2-3 தடவையுமே கீழே விழுந்து அதை ஓட்டுனவருக்கும் சரி அந்த விமானத்துக்கும் சரி மிகப்பெரிய சேதாரம் ஏற்பட்டதுனால அதை அந்த ஐடியாவை அப்படியே தடை பண்ணிட்டாங்க. நீங்கள் எல்லாருமே ஏர்கிராஃப்டெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி அது டேக் ஆஃப் ஆகிறதுக்கு ரொம்ப தூரம் தரைத்தளத்தில் ஓடி அதுக்கப்புறம் போய் தான் டேக் ஆஃப் பண்ணுவாங்க. அப்போ தான் அதை டேக் ஆஃப் பண்ண முடியும். ஆனால் அந்த காலத்தில் நாங்கள் நின்ன நிலையிலே ஹெலிகாப்டர் மாதிரி நாங்கள் மேலே டேக் ஆஃப் பண்ணோங்க அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி யோசிச்சிருக்கானுங்க. அதாவது அதுக்காக ஒரு ஏர்கிராஃப்ட் கண்டுபிடிச்சிருக்கானுங்க. அதுக்கு பேர் XC-142 அப்படின்னு சொல்கிறாங்க. 1966 அமெரிக்க அரசாங்கத்தால் தான் இதுவும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அமெரிக்காரங்களே இருந்தாலும் எப்படியோ ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பானுங்க போல இருக்குது. எனக்கு என்னன்னு தெரில, ஆனால் ஃபெயிலியர் ஆகிட்டே தாங்க இருக்குது. அதாவது விங் பார்த்துருப்பீங்க, ஏர்கிராஃப்டோட ரெக்கை பகுதியை பார்த்துருப்பீங்க. அது ஃப்ளாட்டாக தான் இருக்கும். ஆனால் இவங்க கிடைமட்டமாகவும் செங்குத்தாகவும் மாறக்கூடிய அதாவது அதுவே மாற்றிக்கிறக்கூடிய நாங்கள் ஏர்கிராஃப்ட் கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒரு ஏர்கிராஃப்ட் கண்டுபிடிச்சிருக்கானுங்க. அது உண்மையிலே அதே மாதிரி கிடைமட்டமாகவும் செங்குத்தாகவும் மாறி இருக்கு. ஆனால் என்ன ரீசன்னா கொஞ்சம் தூரம் பறந்ததுக்கப்புறம் அதுவே வெடிச்சு கிராஷ் ஆகி என்னென்னமோ ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா என்னன்னு தெரில. பட் இருந்தாலே உண்மையிலே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். உங்களில் நிறைய பேர் பேன் கேக் சாப்பிட்ருப்பீங்க, அட்லீஸ்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை டிவியில் பார்த்துருப்பீங்க. அந்த நோபீட்டெல்லாம் பார்த்துருக்கீங்களா? டோரிமானில் அந்த டோரிமானுக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அதுவும் அந்த பேன் கேக் தான், அதுக்கு ரொம்ப பிடிக்கும்ல. அதே மாதிரி ஒரு ஏர்கிராஃப்ட் கண்டுபிடிச்சிருக்கானுங்க. உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கு பேர் கூட வாட் V173 வச்சுருக்காங்க அப்படின்னு வச்சுருக்காங்க.
ஸோ 1942 தான் அதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து செல்லமாக அமெரிக்க நாட்டு மக்கள் எப்படி அழைக்கிறாங்கன்னா ஃப்ளையிங் பேன் கேக் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இதுக்கு பேரே சொல்கிறாங்க. இது கேட்குறதுக்கே கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் இது ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கே வந்து ஒரு கேள்வி வரும், என்னோட அமெரிக்காக்காரனே ரஷ்யாக்காரனே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கானே, மற்ற நாடுகள்லாம் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலத்தில் வேர்ல்டு வார் சமயத்தில் வந்து அந்த முடிஞ்ச சமயத்தில் வந்து ஜெட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப அதிகமான முயற்சிகள் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போ ஃப்ரெஞ்சுக்காரன் வந்து நானும் வந்து கண்டுபிடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி வித்தியாசமாக செய்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு முயற்சி எடுத்திருக்கான். ஆனால் அது வந்து சக்ஸஸ் ஆகலை. ஆனால் இருந்தாலுமே அந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்றதுக்காக அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டிசைன் வந்து வித்தியாசமாக இருக்குது. அதாவது எல்லா ஃப்ளைட்டுமே வந்து கிடைமட்டமாக தான் அது வந்து போகும். ஆனால் இது மட்டும் பாருங்களேன், ஃப்ளைட்டையே அப்படியே டைரெக்டாக தூக்கி நிப்பாட்டின மாதிரி செஞ்சுருக்காங்க. இதோட டிசைனே அப்படி தான். அதாவது டைரெக்டாக வந்து தரையிலேருந்து மேலே போகணுமா, டைரெக்டாக திருப்பியும் தரைக்கே வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்கணுமா, தரையில் ஓடவே கூடாதான். இந்த மாதிரியான டிசைனை வச்சு இதை கண்டுபிடிச்சிருக்காங்க ஆக்சுவலி. ஆனால் இது வந்து அதை ஓட்டுற ட்ரெயினிங் பைலட்டுக்கே வந்து மிகப்பெரிய அடிகள்லாம் ஏற்பட்டதுனால இந்த ஐடியாவை அப்படியே குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. இது வரையும் அதை பற்றி தொடவே இல்லை. அதை பற்றின எந்த நியூஸும் நம்மளுக்கு கிடையாது. இவ்வளோதான் கிடச்சிச்சு. ஓகேவா? என்னடா அமெரிக்கா ஃப்ரெஞ்சுன்றீங்க, ரஷ்யான்றீங்க, நாங்கள் இந்தியாக்காரங்களா, நாங்கள் எதாவது கண்டுபிடிக்க மாட்டோமா வித்தியாசமாக அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அவங்களும் ஒன்று வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த ஏர்கிராஃப்டோட பேர் பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இது ஏர்கிராஃப்டே கிடையாது. இந்த வீட்டு மேலே நிப்பாட்டியிருக்காங்களே, நேராக எப்படா வந்து வீட்டுக்கு மேலே எடுத்து சொருகுனா, மேலே பறந்துட்டு இருக்கப்ப ஆக்சிடென்ட்டாக விழுந்துருச்சா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. கிடையவே கிடையாது. அந்த வீடை கட்டின அந்த வீட்டுடைய ஓனர் அந்த வீட்டுக்கு மேலே இருக்கிற தண்ணி தொட்டி எனக்கு ஏர்கிராஃப்ட் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி போயிங் கம்பெனியோட 747-400 ஏர்கிராஃப்ட் மாதிரியே அதோட டிசைனை பண்ணி தண்ணி தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. ஆக்சுவலி அது ஏர்கிராஃப்ட் கிடையாது. அதாவது ஏர்கிராஃப்ட் மாடலில் இருக்கிற வாட்டர் டேங்க். அதனால தாங்க நான் அதை அப்படி சொன்னேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. இது எண்டில் வந்து ஒரு ஃபன்னுக்காக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த வீடியோவை பற்றின நல்ல கருத்தாக இருந்தாலும் சரி, கெட்ட கருத்தாக இருந்தாலும் சரி, பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல கருத்து இருந்துச்சுன்னா நான் அப்படியே ஏற்றுக்கிறேன். கெட்ட கருத்து இருந்துச்சுன்னா அது அடுத்த வீடியோவில் திருத்திட்டு உங்களுக்கு இன்னும் சூப்பரான வீடியோக்களை தரதுக்கு நான் காத்துட்டே இருக்கேங்க. அத்துடன் நான் உங்களுடைய ஏரோ தமிழா. பாய் பாய்.